ஓம் சாய்ராம். எனது அருமை பிள்ளையே, வானம் என்றால் 1000 நட்சத்திரங்கள் வரும். வாழ்க்கைனா 1000 துன்பங்களும் வரும். சூரியன் வந்தா நட்சத்திரங்கள் மறையறது இல்லையா? அதுபோல உனக்கு நிறைய தன்னம்பிக்கை இருந்தா உனக்கு வந்த அத்தனை துன்பமும் இன்னைக்கு என்ன, இந்த நிமிஷமே மறைஞ்சு போகும். ஆனா நீ என்ன செய்யற? வந்த துன்பத்தை நினைச்சு அழற. அந்த துன்பத்தை நினைச்சு அழாம நாளை வரப்போகும் சந்தோஷத்தை நினைச்சு இந்த பிரபஞ்சத்துக்கும் உன்னோட அன்பான சாயப்பாவிற்கும் உனது தாய் தந்தையருக்கும் உன்னோட குலதெய்வ சாமிக்கும் உன்னுடைய மூதாதையர்களுக்கும் நன்றி சொல்லிக்கொண்டே இரு. ஏன்னா இவங்களோட ஆசீர்வாதத்தால தான் நாளை உனக்கு பெரும் மகிழ்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு. நீயே திக்குமுக்காடுற அளவுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி உன்னோட வாழ்க்கையில அரங்கேற போகுது. உன்னுடைய அவசரத்துக்கு ஏற்ற போல இங்க எதுவுமே நடக்க போறதில்ல. சீக்கிரத்துல கிடைக்குதுன்னா அது உனக்கு சிறப்பாகவும் இருக்காது. எதுவும் எப்ப வேணும்னாலும் நடக்கலாம். ஆனா எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. தனிமையில நீ இருக்கிறதால இன்னமும் சிறு பிள்ளையாதான் இருக்க. எல்லோரிடமும் உன்னுடைய தூய்மையான அன்பை கொடுத்து ஏமாந்து போறத நான் இன்னமும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதே போல மற்றவங்களோட அன்பை பெற்று ஏமாந்துடாத. ஏன்னா அவங்கெல்லாம் அவங்களோட காரியத்துல தான் கண்ணா இருக்கிறாங்க. யாரும் இங்க உன்னை போல நல்லவங்க இல்லை. எதுவும் சில காலம்தான். இத நீ புரிஞ்சுக்கிட்டா உன்னோட தனிமை இனிமையா இருக்கும். பசிக்கு தெருவில் இருக்கிற நாய் கூட்டத்திற்கு 2 பிஸ்கெட் கூட வாங்கி தர யோசிக்கிற இந்த பொய்யான உலகம் சுவாமி கிட்ட மட்டும் வீடு வேணும், கார் வேணும்னு கேட்குறாங்க. ஆனா நீ உன் வயிற்றை பத்தி யோசிக்காம பறவை, நாய், ஜீவராசிகளை கவனிக்கிற. உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? ஆனா அவங்களுக்கெல்லாம் வீடு, வசதி வாய்ப்புகள்னு கிடைச்சிருக்கு சாயப்பான்னு நீ என்கிட்ட கேட்கறது எனக்கு கேட்காம இல்லை. அவங்களும் கஷ்டப்பட்டு தான் முன்னேறி வந்திருக்காங்க. ஆனா அது தலைமுறை தலைமுறையா நீடிக்குமான்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. ஏன்னா அவங்களோட பாவக்கணக்கு நிறைய இருக்கு. ஏன்னா கல்லால நாய் அடிக்கிறவங்களுக்கு செய்ய எனக்கு எப்படி மனசு வரும்? எது எப்படி வேணும்னாலும் இருக்கட்டும். நான் உனக்கு மட்டும் இல்லை, உன்னோட தலைமுறையே பாதுகாக்கத்தான் வந்திருக்கேன். நீயும் உன் தலைமுறையும் செல்வ செழிப்போடு வாழ்வீர்கள். இன்றும் என்றும் என்றென்றும் உன் சாயப்பா உன்னருகில். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம்.